இன்றைக்கி ஏபிஎஸ் ஆட்டோ கேரில் எந்த வண்டி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஷைன் வந்து ட்ரீம் யோகா. இதில் சீட் கூட இல்லை, சீட்டு இல்லாதனால தலகாணி போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினே கிடையாது, இதில் சுத்தமாக ஒன்றுமே இல்லை, வித்து சைலன்சரும் இல்லை, ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்கள் டைமிங் செயினெல்லாம் வந்து கட்டி வச்சுருக்கோம். பாருங்கள் தெரியும்னு நினைக்கிறேன், டைமிங் செயினெல்லாம் வந்து கட்டி வச்சுருக்கோம். நம்ம அந்த அளவுக்கு வண்டி வந்து இதுவாகிட்டுருக்கு. இங்கே ஹேண்டில் பாரும் சரி, இங்கே கிளச் கேபிளும் கிடையாது, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எதுவுமே கிடையாது. ஓவராலாக வண்டி வந்து இது கஸ்டமர் நம்மள்ட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காரு, இதை ரெடி பண்ணுறது சொல்லிவிட்டு. பாருங்கள் சேஞ்ச் ப்ராக்கெட் கூட சுத்தமாக எல்லாமே காலி, எல்லாமே ரஸ்ட்டு. ஸோ வந்து இது கஸ்டமர் நம்மள்ட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தடவை வந்து இதை நம்மளாக ரெடி பண்ணல, நம்ம வந்து புதுசாக இங்கே கேவி குப்பத்தில் ஓப்பன் பண்ணியிருக்க கராஜ் கூட கொலாபரேஷன் பண்ணி தான் நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ பார்த்தாலே தெரியும், ஆல்ரெடி வந்து எல்லா வண்டியும் நின்றுட்டுருக்கு. இங்கே ஹோண்டா சிபிஆர் கூட நின்றுட்டுருக்கு, அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்து எதில் ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஒர்க் ரெடி பண்ணுறது தான் இவங்க ஸ்பெஷலு. ஸோ இவங்கள்ட்ட தான் வந்து வந்திருக்கேன். இவர் தான் வந்து அதோட ஓனரு. ப்ளஸ் இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேவி குப்பம் உள்ளே வரும்போதே இப்படி ரைட் சைடில் வந்தீங்கன்னா இந்த கடை தான் அவங்களது, மோண்டேஜர்ஸ். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வண்டியோட வேலை முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கடையோட ஃபுல் ரிவ்யூ வந்து அண்ணன் சொல்லுவார். ப்ரோ இது எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிடலாமா ஈஸியாக? எவ்வளோ நாள் ஆகும் ப்ரோ? 5 to 1 week. ஓகே ப்ரோ, பக்கா. சரி ப்ரோ, பார்ப்போம், பக்காவாக ரெடி பண்ணி கொடுங்க. சரிங்களா?